டொரண்டோ தமிழச்சி அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நான் கனடாவில் டொரண்டோவில் 3 இயர்ஸாக இருக்கேன். எனக்கு இங்கே வந்து ஒரு ஃபியூ மந்த்ஸ்லேருந்து இந்த மாதிரி ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணணும், கனடா நிறைய சுற்றி பார்க்கணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. பட் நான் ஸ்டார்ட் பண்ணலான்னு நினைக்கிறப்போ கோவிட் வந்துச்சு, அப்புறம் லாக்டவுன் ஆகிடுச்சு. ஸோ என்னால் நிறைய வெளியில் போக முடியல. இதுக்கப்புறமா அது நிறைய ட்ராவல் பண்ணிவிட்டு நிறைய வீடியோஸ் எடுக்கணும், அப்லோட் பண்ணணும் அப்படின்னு இருக்கேன். இந்த வீடியோவில் என்னுடைய இந்த இயருடைய ஸ்னோ எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி தான் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு வீக்கெண்ட் மார்னிங் எந்திரிச்சு பார்க்கும்போது சூப்பராக ஸ்னோஃபால் ஆகிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக மார்னிங் பார்க்குறப்ப கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது, அப்புறம் போக போக நிறைய ஸ்னோ வர ஆரம்பிச்சிது. எனக்கு இந்த ஸ்னோ வந்து எத்தனை வாட்டி பார்த்தாலும் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரியே தான் ஃபீல் ஆகும். ஏன்னா எனக்கு ஸ்னோ வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ காலையில் ஸ்னோஃபால் ஆகிறத பார்த்தோன்னே ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன். இப்போ கீழே போய் பார்க்க போகிறேன் எப்படி இருக்குன்னு. இது எங்கள் அப்பார்ட்மெண்ட் வெளியில் எடுத்தது. இப்போயும் ஸ்னோஃபால் ஆகிட்டு தான் இருக்குது. இந்த ஸ்னோ வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாளும் வந்துட்டு ஆகாது, என்றைக்காவது தான் இருக்கும். ஒரு சில நாள் ரொம்ப கம்மியாக ஸ்னோ வரும், ஒரு சில நாள் நிறையா வரும். ஃபஸ்ட் டைம் இனிஷியலாக ஸ்னோ வரும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே இடம் ஃபுல்லாக ஒயிட் கலரில் இருக்கும். ஆனால் ஒரு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் எல்லாருமே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வண்டியெல்லாம் போக ஆரம்பிச்சிச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டர்ட்டியாக ஆரம்பிக்கும், ஒரு மாதிரி பிளாக் கலரில் ஆகிடும். சில பேருக்கு வந்து அது பிடிக்காது, நடக்கிறதுக்கெலாம் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. பட் எனக்கு வந்து ஸ்னோ எப்படி இருந்தாலும் ரொம்ப பிடிக்கும். ஸ்னோ வர்றதை பார்த்தாலே கொஞ்சம் ஆர்வமாயிடுவேன். இங்கே வின்டர் டைமில் ஸ்னோ வரப்போகிறப்போ வெஹிக்கல்ஸ்க்குலாம் வின்டர் டயர்ஸ் போட்டுருவாங்க. ஏன்னா ஸ்னோ ஜாஸ்தியாகிடுச்சுன்னா சில சமயம் க்ரிப் கிடைக்காது, ஸ்கிட் ஆகிடும். ஸோ எப்போவுமே இந்த வின்டர் டைமில் வெஹிக்கல்ஸ்க்கு வின்டர் டயர்ஸ் போட்டுக்கிட்டா கொஞ்சம் சேஃப். இங்கே ஏதாவது வெதர் அலர்ட்ஸ்லாம் இருந்ததுன்னா என் ஃபோனில் இருக்க வெதர் ஆப்பில் நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்கும். நான் அதில் தான் ரெகுலராக செக் பண்ணுவேன். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் கோல்ட் வார்னிங் அப்படின்னு ஒரு அலர்ட் இருக்குது. நம்ம அதை கிளிக் பண்ணால் அதோடைய இம்பேக்ட் என்ன, எந்த ஏரியாஸ் அஃபெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு ரொம்ப கிளியராக போட்டிருப்பாங்க. இதில் ஹார்லி ஃபோர்காஸ்ட் கூட நம்ம செக் பண்ணிக்கலாம். ஒரு நாள் நைட் ஒரு அலர்ட் இருந்துச்சு என் ஃபோனில். அதில் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஸ்னோ பிளிஸார்ட் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஸ்னோ பிளிஸார்ட்னு நான் கேள்விப்படுறேன். நைட் ஃபுல்லுமே வந்து ஸ்னோஃபால் ஆகிருக்கும் போல். மார்னிங் எந்திரிச்சு பார்த்தா பால்கனிலலாம் கூட நிறைய ஸ்னோ தேங்கி இருந்துச்சு. இது வரைக்கும் பால்கனியில் இவ்வளோ ஸ்னோ இருந்ததே கிடையாது, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ நான் ஃபர்ஸ்ட் ஸ்னோ உங்களுக்கு காமிச்சேன்னா அதே இடத்துக்கு தான் மறுபடியும் போய் இப்போ காட்ட போகிறேன். இப்போ இங்கே பாருங்கள், ஸ்னோவோட லெவல் வந்து நல்லாவே ரைஸ் ஆகிருக்கு. ஆக்சுவலாக இந்த ஸ்னோ பிளிஸார்டுங்கிறது வந்து என்ன அப்படின்னா, ஒரு ஹெவி ஸ்னோ ஸ்ட்ராம் இருக்கும், அப்புறம் கண்டினியூஸாக ஒரு நாள் ஃபுல்லாக ஸ்லோ இருக்கும் அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. காற்று ரொம்ப பயங்கரமாக அடிக்கும் அண்ட் விசிபிலிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ ட்ராவல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு அந்த அலர்ட்டில் ரொம்ப கிளியராக இருந்துச்சு. ஸோ நாங்கள் மேக்ஸிமம் ட்ராவல் பண்ண வேண்டாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணிட்டோம். ஆனால் வீடியோ எடுக்கிறதுக்காக கீழே போகலாம் அப்படின்னு போனேன். பட் ஒரு நல்ல விஷயம், இந்த பெடஸ்ட்ரியன் பாத்லாம் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளியர் பண்ணிட்டாங்க. ஸோ நடக்கிறதுக்கு கொஞ்சம் ஆக்சசபிளாக இருந்துச்சு. இங்கே நான் வந்த புதுசில் வந்து என்னாச்சுன்னா, நான் வந்து டொரண்டோக்கு வின்டரில் தான் வந்தேன், நவம்பர் மந்த் போல் வந்தேன். ஸோ அது வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் ஸ்னோ. நான் நம்ம ஊரில் இருந்த வரைக்கும் நான் ஸ்னோ பார்த்ததே கிடையாது. ஸோ இங்கே வந்தவுடனே எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது ஃபர்ஸ்ட் டைம் ஸ்னோ பார்த்த உடனே. ஸோ ஒரு நாள் வந்து டிசம்பரில் வந்து பயங்கரமாக ஸ்னோஃபால் ஆகிட்டு இருந்துச்சு. சரி நம்ம வந்துட்டு அப்படியே ஸ்னோவில் போய் விளையாடிட்டு ஏதாவது ரெஸ்டாரண்ட் போகலாம் சாப்பிட அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். நான் ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் வந்து ஸ்னோலலாம் விளையாடிட்டு அப்படிலாம் போனேன். அப்புறம் கடைக்கு போய் பார்த்தா என்னுடைய ஷூலாம் வந்துட்டு பயங்கரமாக ஸ்னோவில் கால் வச்சு நனைஞ்சு போய் ரொம்ப குளிர ஆரம்பிச்சிருச்சு, காலெல்லாம் ரொம்ப சில்லுன்னு ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் ப்ராப்பராக வந்து வின்டரில் எப்படி ட்ரெஸ் பண்ணணும் அப்படின்ட்டுலாம் வந்து பண்ண ஆரம்பித்தேன். அடுத்த நாளே கடைக்கு போய் சீக்கிரமாக ஸ்னோ பூட்ஸ்லாம் வாங்கணும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். நம்ம வந்துக்கிட்ட ஒரு ப்ராப்பராக இருந்தால் கண்டிப்பாக மேனேஜ் பண்ணிக்கலாம். அண்ட் நானும் என்னுடைய டாட்டரும் வந்துட்டு ஸ்னோவெல்லாம் எடுத்து ஸ்னோமேன் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரிலாம் ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருப்போம். அவங்களுக்கும் ஸ்னோனா ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஸ்னோமேன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துடுவாங்க. அப்பப்போ வீட்லேயும் ஸ்னோ வச்சு விளையாடிட்டு இருப்பாங்க. சில சமயம் அவங்க ஸ்கூல்லேயும் இந்த மாதிரி ஸ்னோ ஆக்டிவிட்டீஸ்லாம் கொடுப்பாங்க அவங்களுக்கு. இப்போ ஸ்பூன்லேயே ஸ்னோமேன் பண்ண ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க.
இதெல்லாம் ஸ்னோ blizzard வந்த அடுத்த நாள் நானும் லியானாவும் ஸ்கூலுக்கு போகிறப்போ எடுத்தது. எப்படியும் இவ்வளோ ஸ்னோ கிளியராக இன்னும் கொஞ்ச நாள் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் எங்களோட இந்த இயரோட ஸ்னோ எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ கனடாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கோவிட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வராங்க. ஸோ இனிமேல் நிறைய ட்ராவல் பண்ண முடியும், நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். சீக்கிரமாக நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். நீங்களும் எங்களோட சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். தேங்க்யூ. அப்புறம் இப்போ ஸ்னோ ஸ்டார்ம் வருது, blizzard வருது அப்படின்னா லைட்டிங் ஓகேவா? அப்புறம் இங்கே என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஸோ இதுதான் எங்களோட இந்த இயரோட அம்மா சொல்லும்போது சொல்கிறாங்க. அவன் சொல்லும்போது சொல்கிறான்.